ஹலோ எல்ஜியில் மைக்ரோவேவ் ஓவன் 28 லிட்டர் வாங்கும்போது இந்த கிட் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. உங்களை மாதிரி தாங்க நானும் இதுக்குள்ளே என்னடா இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஒரு ரெட் கலரில் ஒரு பாக்ஸ் இருந்தது. அந்த ரெட் பாக்ஸ்க்குள்ளே 2 க்யூட்டான கப்ஸ், 2 க்யூட்டான ஸ்பூன், ஒரு மெஷரிங் ஸ்பூன் இருந்தது. அதுக்குள்ளே வந்து இட்லி தட்டு இருந்தது. இட்லி தட்டு ஓட்டையாக இருந்ததுனால கண்டிப்பாக துணி போட்டு தான் ஊற்றி ஆகணும். ப்ளஸ் இது இட்லி குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணணும், ஏதாவது பாயில் பண்ணாலும் இந்த பாக்ஸை மட்டும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நிலோக்கி யூடியூபர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஹாப்பி டே.